ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்று நாம் நமது ஆலிவ் பேர்ட்ஸ் ஃபார்ம் சேனலில் ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பறவை குறித்த தகவல்களை தான் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். 1. ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பறவையின் தாயகம் ஆப்பிரிக்கா மற்றும் மடகாஸ்கர் ஆகிய பகுதிகள் ஆகும். 2. ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பறவை 15 வருடங்கள் வரை உயிர் வாழ்கிறது. 3. ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பறவை தலை முதல் வால் வரை சுமார் 13 முதல் 17 சென்டிமீட்டர் வரை நீளம் பெற்று காணப்படும். 4. ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பறவையின் எடை சுமார் 40 முதல் 60 கிராம் வரை காணப்படும். 5. ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பறவையானது பொதுவாக தானியங்களை விரும்பி சாப்பிடும். இதற்கு நாம் உணவாக வெறும் திணை மட்டும் கொடுக்காமல் சீடு மிக்ஸ் எனப்படும் தானிய கலவையை கொடுக்க வேண்டும். மேலும் இவற்றிற்கு காய்கறிகள், கீரைகள், பழங்கள் ஆகியவற்றையும் கொடுக்கலாம். 6. ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பறவையானது ஒரு கிளட்சில் 4 முதல் 7 முட்டைகள் வரை போடுகிறது. இதன் அடைகாக்கும் நாட்கள் சுமார் 18 முதல் 23 நாட்கள் ஆகும். அதாவது முட்டையிலிருந்து குட்டி வெளிவர 18 முதல் 23 நாட்கள் வரை ஆகும். 7. ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பறவையில் ரிங் மற்றும் நான் ரிங் என்ற 2 வகைகள் காணப்படுகின்றன. கண்களை சுற்றி வளையம் போன்ற அமைப்பு காணப்படுவது ரிங் வகை எனவும், கண்களை சுற்றி வளையம் போன்ற அமைப்பு இல்லாத பறவையானது நான் ரிங் வகை எனவும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. 8. ரிங் மற்றும் நான் ரிங் ஆகிய இரு வகைகளும் வெவ்வேறான முறையில் நாம் வைத்திருக்கும் நெஸ்ட் பாட்ஸ் அல்லது பானையில் கூடு கட்டி முட்டை போடுகிறது. அதாவது நான் ரிங் வகை பறவையானது சூரியகாந்தி விதையின் தோல், வேறு பல தானியங்களின் தோல், சிறு காகித துண்டுகள் ஆகியவற்றை தனது சிறகில் வைத்து எடுத்து சென்று கூட்டை கட்டுகிறது. ரிங் வகை பறவையானது தேங்காய் நார், சோள இலை, தென்னம்பாளை ஆகியவற்றை தனது அலகில் வைத்து எடுத்து சென்று கூட்டை கட்டுகிறது. 9. ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பறவைகள் ஒரு தடவை தங்கள் துணையை தேர்வு செய்துவிட்டால் வாழ்நாள் முழுவதும் அந்த துணையுடன் மட்டுமே வாழும். இந்த பண்பானது மோனோகோமஸ் என்று அழைக்கப்படுகிறது. 10. ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பறவைகள் இனப்பெருக்கம் செய்யும் பருவத்தை அடைய பிறந்ததிலிருந்து சுமார் 8 மாதங்கள் வரை ஆகும். ஓகே நண்பர்களே, இன்று நாம் இந்த வீடியோவில் பார்த்த தகவல்கள் அனைத்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி.